ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சண்டே சேல்ஸ் போஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ உடுமலை பெட்ஸ் போயிருந்தேன். அங்கே அவங்க ஒரு சில பேர்ட் சேல்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போ கனூர்ஸ்லேருந்து பார்ப்போம். ஸோ கனூரில் க்ரீன் சிக் கனூர், எல்லோ சைட் கனூர் எல்லாம் சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேர் வந்து க்ரீன் சிக் கனூர் அடல்ட்டு 5.5K அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லோ சைட் கனூர் பேர் வந்து 7Kலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஹோல்சேலாகவும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு மெஜாரிட்டியாக ஒரு 2 to 3 பேருக்கு மேலே எடுக்கிறீங்க, இல்லை 2 பேர் மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு பீஜியனில் லக்கான் வச்சுருந்தாங்க. லக்கான் பேர் வந்து 1400லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே அடல்ட்டு பேர் தான். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸு. இது பேர் வந்து 1000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அடல்ட் பேரும் இருக்குது, செமி அடல்ட்டும் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த ரேட்டு அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காக்டெயில், கிரே காக்டெயில், அல்பினோ, லூட்டினோ எல்லாமே இருக்கான். இது வந்து பேர் வந்து 1500லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அல்பினோ, லூட்டினோ எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரியான சார்ஜு. நெக்ஸ்ட்டு பட்ஜிஸ். ஸோ இதை நம்ம லவ் பேர்ட்ஸ்னு சொல்லுவோம். பேர் வந்து அடல்ட்டு 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹோல்சேல் ப்ரைஸ் தான் எல்லாமே. ஸோ பேர்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் செலெக்ஷன் டைப்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது எல்லா பேர்ட்ஸுமே. ஒரு சில பேர்டு பிடிக்கல, டல்லாக இருக்குது அப்படின்னாலும் வந்து நம்ம அதை ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வேறு வழி இல்லை, எல்லாமே வந்து அதிகமாக தான் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு சில பேர்ட் டல்லாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டல்லாகாமல் எல்லாமே வந்து நம்ம வந்து பர்ஃபெக்டாக கொண்டு வர முடியாது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்தெந்த பேர்ட்ஸ் பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணி அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ட்ரிபிள் கலர் வேரியண்ட் உள்ள பட்ஜிஸும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரியான ரேட்டு செப்பரேட்டாலாம் கிடையாது. பேர் வந்து 200 to 250 இந்த ரேஞ்சில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் சர்வீஸும் பண்ணுவாங்க. எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ எடுத்துக்கலாம். அடுத்து இந்த வீடியோவில் இருக்கிறதும் பாருங்கள். ஸோ செப்பரேட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லா பேர்ட்ஸையும் வந்து இப்போ அவங்க லாட்டாக எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு லாட்டையுமே வந்து செப்பரேட்டாக கேஜஸில் போட்டு வைக்கிறாங்க. எல்லாமே வந்து மிக்சிங் பண்ணி வைக்கிறது இல்லை. ஏன்னா சப்போஸ் வந்து டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு அப்படின்னா வந்து ப்ராப்ளம் ஆகும். ஸோ செப்பரேட்டாக கேஜ் வச்சு செப்பரேட்டாக போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ் பேர் வந்து 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபின்ச்சஸும் செம்ம எக்ஸலண்ட் குவாலிட்டியில் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர்டு வந்து அது ஒன்றோட ஒன்று கொத்திட்டு டல்லாக இருக்கிறது மட்டும்தான் நான் பார்த்தேன். ஸோ நீங்கள் வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ வந்து ஒரு குவாலிட்டி ப்ளஸ் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு கிளியர் கட்டாக இருக்கும். பேர்டும் வந்து கிறிஸ்பாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு ஷார்ப்பாக இருக்கும் பேர்ட்ஸு. எந்த பேர்டும் டல்லாக மோஸ்ட்லி இருக்காது. அதே மாதிரி டல் சப்போஸ் ஆச்சு அப்படின்னா உடனே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அந்த கூண்டிலேருந்து. பாருங்கள், இது வந்து ஜாவா ஃபின்ச்சஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து பேர் 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது அவங்க செப்பரேட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க கேஜஸ்ஸு. நார்மல் ஃபின்ச்சஸோடு அவங்க விடுறதில்ல. ஜாவா ஃபின்ச்சஸ்லாம் தனி செப்பரேட் ப்ரீடிங்கே போட்டு ப்ரீட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க செப்பரேட்டாகவே ப்ரீட் பண்ணிகிட்ருக்காங்க. வெளியிலேருந்து வாங்கி சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ இதனுடைய குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா இதுக்குன்னே தனியாகவே வந்து ஆள் போட்டு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க ஆக்சுவலாக. அடுத்து இப்போ பாருங்கள், இது வந்து சன் கனூர். ஆக்சுவலாக ஆல்ரெடி ப்ரீடிங்கில் இருந்து 3 கிளச் எடுத்த பேர்ட்ஸு. ஸோ 45,000 சொல்கிறாங்க. பேர்டு எக்ஸலண்ட் குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் இன்னும் லைவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் நீங்கள் ஒரு பேர்டு வந்து பார்க்குறீங்க, ஒரு டவுட்டாக வந்து நமக்கு இருக்குது, எதாவது வெளியிலேருந்து வாங்கும்போது எதாவது ப்ராப்ளமாக இருக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா அந்த பேர்டோடைய ஃபெதர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா பேர்ட் டல்லாக இருந்து வீக்காக இருந்து அப்படின்னா அதில் ஆக்டிவ்னஸ்ஸே இருக்காது பேர்டில். ஸோ நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணலாம். இவங்க வந்து எதுவும் வந்துட்டு ஏமாற்றி வந்து சேல் பண்ணுறது கிடையாது. ப்ரீடிங் ஃபால்ட்டு எதுவுமே வந்து பண்ணுறதில்ல. எக்ஸ்சேஞ்சும் எடுத்துக்குவாங்க, பட் 40% ரிஜெக்ட் பண்ணுவாங்க. நீங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து இங்கே பாருங்கள், இதுவும் ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் தான். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிவிட்டு. ஸோ அது பேர்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்து ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ எல்லாமே வந்து அவங்கள்ட்ட பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஒரு சில பேர்டு வந்து டல்லாக இருக்கிறதெல்லாம் டெய்லி வந்து செப்பரேட் பண்ணி தனி கேஜில் போட்டுடுறாங்க.
அவங்களுக்கு எந்தெந்த பேர்டு ரெக்கவர் ஆகும் அப்படின்ட்டு தெரிகிற பேர்டு மட்டும் வச்சுக்கிறாங்க. இல்லை அப்படின்னா வந்து கல் பண்ணிடுறாங்க. நல்ல பேர்டோடு வந்து சேர்க்கறது கிடையாது. அடுத்து இந்த ப்ரீடு தான் நான் அவங்கள்ட்ட கேட்டேன். ஆக்சுவலாக வந்து இது எனக்கே வந்து புதுசாக இருந்துச்சு பேர்டு. ஸோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. பட் நான் கேட்டுகிட்டே இருக்கும் பொழுது வந்துட்டு இன்னும் ஒரு ஒர்க் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவங்க மேலே போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் இதோட நேம் கேட்க மறந்துட்டேன் நான். பட் பேர்டு வந்து செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அடுத்து பாருங்கள் ஃபேன்டைல் இதுவும் வந்து 1500 தான் சொன்னாங்க. எல்லாமே ரேட் எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், கோழி கூட வச்சுருக்காங்க. எல்லாம் ஃபாரின் ப்ரீட்ஸ். ஆக்சுவலாக இதனுடைய பேர் சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன். தேவைப்படக்கூடிய ஆள் வந்து இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இதெல்லாம் வந்து மினி ஃபைட்டர்னு சொல்லுவோம். ஸோ எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் அவைலபிள். ஸோ தேவைங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.